ஏற்கனவே செஞ்சது நிறைய மீதமா கிடக்கு, என்ன பண்ணதுன்னு தெரியல. சௌமியா வேற. இப்ப சௌமி வந்து நேரம் நின்னு சொன்னா தான் செய்வியா? போய் சாப்பாட்டை ரெடி பண்றா. இல்ல, சௌமியா ஓடி போயிட்டாங்க. என்ன சும்மா? வாங்க வாங்க வாங்க. உப்பு உப்பு கூட போட்ட மாப்ள. சௌமி எங்க? சௌமி இந்த இந்த சௌமி இங்க பாரு, யாரு வந்திருக்கான்னு பாரு. புஷ்பா சேர் எடுத்து போடு. எல்லாரும் உள்ள வாங்க. மாப்ள உள்ள வாங்க, எல்லாரும் உள்ள வாங்க. அந்த ஆளுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு போல. சௌமியா போயிட்டா. சௌமியா போயிட்டா? எங்க போறா? யாருக்கு தெரியும்? அதான் எல்லாம் பின்னாடி தேடிட்டு இருக்காங்க. பின்னாடி சௌமி. ஆமா, நீங்க எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நீ ஒன்னும் டென்ஷன் ஆகாத மாமா.